வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சனிப்பம் சேனல் வந்து ஸ்வராஜ் 744 டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி சொல்லியிருக்காருங்க. அவனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிக குறைந்த மணி நேரம் ஓடிய டிராக்டருங்க. 100 மணி நேரம் மட்டும்தான் இந்த வண்டி ஓடிக்குதுங்க. ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் வண்டி வந்து ஷோரூம் பீஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஹெட்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. டூயல் PTOங்க, ரிவேர்ஸ் PTO ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுதுங்க. அதே போல் இந்த வண்டியினுடைய தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1700 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு இந்த வண்டி கொண்டு 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து, 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பண்ணி செஞ்சுக்க முடியுங்க. பெரிய பிளான்ச் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. புக் நடப்புகள் வந்து கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு வண்டி பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு தெளிவான ஜெனின் கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டு தான் இருக்குதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பேலர் ஓட்டத்துக்கு மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க இந்த விவசாயி. நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.